சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு வெல்கம் நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளை தினம் பண்ண உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் பண்ண ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்ன உருட்டுறியா நீங்கள் இப்போ வெயில் அடிச்சிட்டு இருக்கு மழை இல்லைன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ ஆட் பண்ணுற பாருங்க. ஸோ 16ஆம் தேதி நாளை தினம் பாருங்க, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி நாளைக்கு மட்டும் கிடையாதுப்பா, கிட்டத்தட்ட 18ஆம் தேதி வரை இப்பயே லிஸ்ட் போட்டு விட்டாங்க. ஓகேவா, அந்த அளவுக்கு முன்னாடி கனமழை பெய்ய போது டெஃபரெண்டாக சொல்கிறேன். நாளைக்கு பல்வேறு மாவட்டங்களில் லீவ் வரப்போது. அது பண்ணால் உங்களுக்கு மிக கனமழை மாவட்டம் சொல்லியிருக்காங்க. மீதிக்கிற மாவட்டங்களில் எந்த மாவட்டங்களில் லீவ் வரப்போது, இந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தாலும் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கௌதம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. ஏன்னா அதில் உங்களுக்கு ரெயின் அப்டேட்ஸ் ஆகட்டும், முக்கியமாக ஆஃப் எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் அடுத்து வரப்போது, அதுக்கான எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு அதில் வரப்போது. ஆல்ரெடி 18,000 பேர் இருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியுமா, இதான் அந்த வாட்ஸ்அப் சேனல். ஸோ டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் லிங்க்ஸ் இருக்குது, மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அலர்ட் மாவட்டங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. இந்த மாவட்டங்களில் நாளைக்கு ஆல்மோஸ்ட் லீவ் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேங்களா, நான் இன்றைக்கி மார்னிங் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஐ திங்க் விடிகால 6 மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நினைக்கிறேன், ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ. இதுலேயும் பயங்கரமான டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வெறும் அலர்ட் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை பேர் விட்டுருக்காங்க. இந்த மாவட்டத்தில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன 6 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை, அதாவது ரெட் அலர்ட் மாதிரி எச்சரிக்கை வேணா விட்டுருக்காங்க. இப்போ இந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை முதல் 20 சென்டிமீட்டர்லேருந்து 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு சொல்லியிருக்காங்க. 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே கண்டிப்பாக ஸ்கூலில் லீவ் விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு கனமழை தான். 50 சென்டிமீட்டர்லாம் பெஞ்சா அவ்வளோதான். சொன்னீங்களா, பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன், நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்த அளவுக்கு கனமழை பொழிஞ்சிட்டு இருக்கு. தற்போதைய நிலைப்படி பல மாவட்டத்தில் கனமழை இப்போ இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு சில மாவட்டத்தில் மேகமூட்டமாக இருக்கும், மழையே வந்திருக்காது. பட் இன்னைக்கு சாயந்தரத்தில் மழை ஸ்டார்ட் ஆக போதுப்பா, ஆட்டம் ஆரம்பிக்க போது. நாளைக்கு உங்களுக்கு மிக கனமழை இருக்கு. நீங்கள் சொல்லலாம் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை இருக்குன்ட்டு. நீங்களா சொல்ல மழையே பெய்யல ப்ரோ, நீங்கள் என்ன ப்ரோ நாளைக்கு மழை பெய்யும் சொல்லுங்க, நாளைக்கு மட்டும் திடீர்னு பெய்வாங்கன்னா கண்டிப்பாக பெய்யும்பா. நீங்கள் சாயந்தரத்தில் மழை ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் இப்பயே ஒரு சில மாவட்டத்தில் மழை பெஞ்சு தான் இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம், எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யும் சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்க, எந்த மாவட்டத்தில் க்ளவுடியாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா, இந்த ரெயின் அப்டேட்ஸ் தான் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான அப்டேட் ஒன்று இருக்கு. ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஒன்று நடந்துட்டு இருக்குப்பா, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ரெயினே கன்சிடர் பண்ணல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெயினே கன்சிடர் பண்ண, ரெயின் வந்தாலும் வரட்டும், நம்ம ஆஃப் எக்ஸாம் பற்றி தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம், ரெயின் வீடியோஸ்லாம் போட வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் ரெயின் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான் போகிற மாதிரி நிலம வந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு கனமழை காரணமாக ஆஃப் இயர் எக்ஸாம் ஆல்மோஸ்ட் 2-3 எக்ஸாம் உங்களுக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஓகே, போஸ்ட்போன் பண்ணி டேட் சொல்லல, அந்த எக்ஸாம் இப்போதைக்கு கேன்சல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணி உங்களுக்கு ஜனவரி மந்தில் வைக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாளைக்கும் எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்கன்னா 3 எக்ஸாம் ஆச்சு. ஓகே, ஆல்ரெடி இப்போ இங்கிலீஷ் எக்ஸாமும் மேக்ஸ் எக்ஸாமும் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு மட்டும். ஓகேவா, 6 to 10க்கு இங்கிலீஷ் எக்ஸாமும் 11th 12க்கு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அந்த மாதிரி எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மண்டே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மேக்ஸ், 6 to 10க்கும் மேக்ஸ், 12க்கும் மேக்ஸ், 11th பொறுத்தவரைக்கும் பயாலஜி நடக்குது, அண்ட் 12க்கு காமர்ஸ் நடக்குது. அந்த மாதிரி எக்ஸாம் எல்லாமே போஸ்ட்போன் ஆயிரும். அப்படி போஸ்ட்போன் ஆகிற பட்சத்தில் எல்லா எக்ஸாமும் போஸ்ட்போன் பண்ணி எப்போ வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஸ்கூலில் லீவ் முடிஞ்சு வந்துட்டு திரும்பி ஜனவரியில் வருவீங்க தெரியுமா, நியூ இயர் முடிஞ்சு வருவீங்க தெரியுமா, அப்போ தான் எக்ஸாமில் வைப்பாங்கப்பா. அப்போ எழுதுனா உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. இந்த ரெயினால பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாதிக்கப்பட்டு எக்ஸாமில் நீங்கள் அப்போ எழுதுற மாதிரி தான் இருக்கும். விழுப்புரம் ஸ்டூடெண்ட்ஸ், திருவண்ணாமலை ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி அப்படி தான் எழுத போகிறாங்க எக்ஸாம்ஸ். விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி தான் எழுத போகிறாங்க. ஆல்ரெடி பண்ணால் உங்களுக்கு எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணி வச்சிட்டாங்க இல்லையா கனமழை காரணமாக. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஓகே சில குட்டீஸ், தட்ஸ் இட் நினைக்கிறேன். லீவ் வந்து அடுத்த ஸ்கிரீனில் நம்ம சேனல்ஸ் வீடியோ வரும், வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா, ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.